ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வெல்கம் டு அவர் சேனல். இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு நம்ம குக்கிங் வீடியோ பண்ண போறோம். அது கூட சேர்ந்து உங்களுக்கு ஒரு லிட்டில் சர்ப்ரைஸ். இன்னில இருந்து நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சமைக்க போறோம். இன்னைக்கு என்ன பண்ண போறோம் தெரியுமா? என்னோட லிட்டில் பிரதரோட இந்த மலை கிளைமேட்டுக்கு ஒரு நல்ல ஒரு யம்மியான ஒரு ஹாட் ஃபுட் தான் இன்னைக்கு பண்ண போறோம். அது பேரு கிழங்கு ஃப்ரை. அதோட இன்கிரீடியன்ஸ் பார்த்துடலாமா யானி? சரி, ஆயில், டெப்யூக்கா, கடுகு, அப்புறம் சால்ட், அப்புறம் சில்லி பவுடர், தேங்காய், ஆனியன்ஸ், கருவேப்பிலை, சில்லி. இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமா? ஆயில் ஊற்ற போகிறோம். கொஞ்சம் ஹீட்டான கடுகு போடலாம். சரியா? கடுகு போடாச்சு. கொஞ்சம் வெடிச்சோடனே ஆனியன், அப்புறம் கறி லீவ்ஸ், சில்லி போட்டுக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணணும். நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிட்டு நல்லா ஆனியன் நல்லா ஃப்ரை ஆகிற வரைக்கும் சாட்டே பண்ணிடலாம். ஆனியன் ஃப்ரை பண்ணிட்டுருக்கேன். ஆக்சுவலி எங்கள் இடத்துல வந்து நிறைய ட்ரீஸ் இருக்கிறதுனால அது இன்னும் நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. ஆனியன் ஓரளவுக்கு ஃப்ரை ஆன பிறகு கோகோனட்ஸ் சின்ன சின்னதாக சாப் பண்ண கோகோனட்ஸ் அதில் ஆட் பண்ணிக்கலாம். சரியா? அப்படி இல்லைடா, அப்படி ஸ்ப்ரிங்கிள் பண்ணணும் இல்லைடா. கோகோனட் போட்ட பிறகு நல்லா வதக்கிக்கலாம். அப்போ தான் கரெக்டாக ஸ்மெல் வரும். இப்போ யானி பண்ணு. அவன் என்ன மாதிரியே ஜூனியர் குக் ஆயிடுவான் போல. டப்பியூக்கா பாயில் பண்ணி வச்சிருக்கு பாருங்க. அதில் ஒரு டிப் சொல்கிறேன். பாயில் பண்ணும் போது டப்பியூக்கா பாயில் பண்ணுற அந்த தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணியை ட்ரெயின் பண்ணிட்டு தான் யூஸ் பண்ணணும் டப்பியோக்காவை. அப்புறம் இன்னொன்று, குக்கரில் பண்ணாதீங்க, ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி பாயில் பண்ணுங்கள். நல்லா ரெடி ஆயிடுச்சு. அதனால டப்பியோக்கா போடுறோம். எஸ், போடுறேன். மசாலா வறுத்துக்கலாம். டப்பியோக்கா என்னதான் வந்து ஒரு டிஷ் செய்வோம். மழை பெஞ்சோடனே நல்லா பொசைக்கும். சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இப்போ சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். சில்லி பவுடர் ஆட் பண்ண பிறகு டாஸ் பண்ணி நம்மளோட கிழங்கு ஃப்ரை ரெடி. சர்வ் பண்ணி சாப்பிடலாமா? சர்வ் பண்ணி சாப்பிடலாமா? செம்மையா இருக்கு. கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணலாம். ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிடுவோம். இப்போ சர்வ் பண்ண வேண்டியது தான். நான் இதை எடுத்து இதில் வைக்கிறேனே. யம்மி டேஸ்டி கிழங்கு ஃப்ரை ரெடி. இதுலேயே இருக்கு. சரி, இப்போ நீ அதுல இருந்து எடுத்து ஒன்று சாப்பிடு. செம டேஸ்ட். யம்மியா இருக்கு. இனிமே வேற வேற டிஷ்ஷஸ் இது மாதிரி நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இனிமே நீங்க நிறைய வீடியோஸ் பார்க்க போறீங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை பை.